உலகிலே உயர்வானது அன்பென்ற நற்பண்பு. உலகிலே உயர்வானது அன்பென்ற நற்பண்பு. அலகை போல வம்பு செய்வோரையும் எளிதாக வென்று விடுகிறது இந்த அம்பு. உலகிலே உயர்வானது அன்பென்ற நற்பண்பு. அலகை போல வம்பு செய்வோரையும் எளிதாக வென்று விடுகிறது இந்த அன்பு. அன்பு கடவுளிடமிருந்தே பிறந்தது. அன்பு கடவுளிடமிருந்தே பிறந்தது. இது அவரின் கருணையில் இருந்தே சுரந்தது. அன்பு கடவுளிடமிருந்தே பிறந்தது. இது அவரின் கருணையில் இருந்தே சுரந்தது. அன்புதான் கடவுளின் உருவம். அன்புதான் கடவுளின் உருவம். அதனால்தான் அவரிடம் இல்லை வரட்டு கர்வம். அன்புதான் கடவுளின் உருவம். அதனால்தான் அவரிடம் இல்லை வரட்டு கர்வம். அன்பென்ற நற்பண்புக்கே உண்டு தன்னலம் நாடாத தன்மை. அன்பென்ற நற்பண்புக்கே உண்டு தன்னலம் நாடாத தன்மை. அன்பு விண்ணகத்திலும் தன்னிகரற்றது, இது உண்மை. அன்பென்ற நற்பண்புக்கே உண்டு தன்னலம் நாடாத தன்மை. அன்பு விண்ணகத்திலும் தன்னிகரற்றது, இது உண்மை. கவலையில் உறக்கமின்றி இருப்போருக்கு நம்மை இரக்கம் காட்ட வைப்பது அன்புதான். கவலையில் உறக்கமின்றி தவிப்போருக்கு நம்மை இரக்கம் காட்ட வைப்பது அன்புதான். உயர் பண்புகளில் உலகத்திலே தலை சிறந்தது இந்த அன்புதான். கவலையில் உறக்கமின்றி தவிப்போருக்கு நம்மை இரக்கம் காட்ட வைப்பது அன்புதான். உயர் பண்புகளில் உலகத்திலே தலை சிறந்தது இந்த அன்புதான். இந்த அன்பை வெல்ல உலகத்தில் வேறு ஆயுதம் இல்லை. இந்த அன்பை வெல்ல உலகத்தில் வேறு ஆயுதம் இல்லை. இந்த அன்பின் பண்பை விவரிக்க உலகில் காகிதமும் இல்லை. இந்த அன்பை வெல்ல உலகத்தில் வேறு ஆயுதம் இல்லை. இந்த அன்பின் பண்பை விவரிக்க உலகத்தில் காகிதமும் இல்லை. இந்த அன்பில்தான் இருக்கிறது இன்பம். இந்த அன்பில்தான் இருக்கிறது இன்பம். நாம் இந்த அன்பை இழக்கும் போதுதான் நம்மை வாட்டுகிறது துன்பம். இந்த அன்பில்தான் இருக்கிறது இன்பம். நாம் இந்த அன்பை இழக்கும் போதுதான் நம்மை வாட்டுகிறது துன்பம். நாம் இந்த உலகத்தை வெல்ல இந்த அன்பென்ற நற்பண்பால் தான் முடியும். நாம் இந்த உலகத்தை வெல்ல இந்த அன்பென்ற நற்பண்பால் தான் முடியும். நாம் அன்பை இழந்து விட்டால் நமக்கு ஒவ்வொரு நாளும் கலகத்தோடு தான் விடியும். நாம் இந்த உலகத்தை வெல்ல இந்த அன்பென்ற நற்பண்பால் தான் முடியும். நாம் அன்பை இழந்து விட்டால் நமக்கு ஒவ்வொரு நாளும் கலகத்தோடு தான் விடியும். உலகில் இந்த அன்புக்கே உண்டு தன்னை இழந்து பிறருக்கு நன்மை செய்யும் தன்மை. உலகில் இந்த அன்புக்கே உண்டு தன்னை இழந்து பிறருக்கு நன்மை செய்யும் தன்மை. இந்த அன்பால் தான் நாம் இயேசுவிடமிருந்து நாம் நன்மை பெற்றதும் உண்மை. உலகில் இந்த அன்புக்கே உண்டு தன்னை இழந்து பிறருக்கு நன்மை செய்யும் தன்மை. இந்த அன்பால் தான் நாம் இயேசுவிடமிருந்தும் நாம் நன்மை பெற்றதும் உண்மை. நாம் இந்த அன்பின் உருவத்தை இயேசுவின் வடிவத்தில் காணலாம். நாம் இந்த அன்பின் உருவத்தை இயேசுவின் வடிவத்தில் காணலாம். இயேசுவின் குணம் நமக்கும் இருந்தால் நாம் கொடிய துன்பத்திலும் இந்த அன்பை பேணலாம். நாம் இந்த அன்பின் உருவத்தை இயேசுவின் வடிவத்தில் காணலாம். இயேசுவின் குணம் நமக்கும் இருந்தால் நாம் கொடிய துன்பத்திலும் இந்த அன்பை பேணலாம். நாம் வாழும் இந்த பாழும் உலகத்தை இன்று வரை வாழ வைப்பது கடவுளின் அன்புதான். நாம் வாழும் இந்த வாழும் உலகத்தை இன்று வரை வாழ வைப்பது கடவுளின் அன்புதான். கடவுள் இந்த உலகத்தின் மீது அன்பை பொழியும் வரை நமக்கும் தெம்புதான். நாம் வாழும் இந்த பாழும் உலகத்தை இன்று வரை வாழ வைப்பது கடவுளின் அன்புதான்.
கடவுள் இந்த உலகத்தின் மீது தன் அன்பை பொழியும் வரை நமக்கும் தெம்புதான். இயேசு இந்த உலகத்தில் நமக்கு அன்பைத்தான் கற்றுத்தந்தார். இயேசு நமக்கு இந்த உலகத்தில் அன்பைத்தான் கற்றுத்தந்தார். இயேசு அன்பால் தான் இந்த உலகையும் வெற்றி கொண்டார். இயேசு இந்த உலகத்தில் நமக்கு அன்பைத்தான் கற்றுத்தந்தார். இயேசு அன்பால் தான் இந்த உலகத்தையும் வெற்றி கொண்டார். அவர் இம்மண்ணுலகில் உயிர் காக்க தன் இன்னுயிரை இழந்துதான் உலகை மீட்டு தந்தார். அவர் மண்ணுலகில் உயிர் காக்க தன் இன்னுயிரை இழந்துதான் உலகை மீட்டு தந்தார். அவர் இவ்வுலகின் தம்மை சிதைத்து அன்பை விதைக்க வந்தார். அவர் இம்மண்ணுலகில் உயிர் காக்க தன் இன்னுயிரை இழந்துதான் உலகை மீட்டு தந்தார். அவர் இவ்வுலகில் தம்மை சிதைத்து அன்பைத்தான் விதைக்க வந்தார்.